அது மாதிரி எல்லா காம்போ பேக்குமே இந்த வருஷம் ஒன்று ஆஃபர் அறிவிச்சிருக்கோம். 3000 காம்போல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய ஐட்டம் எல்லாமே ஓரளவுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு 50 ஐட்டத்துக்கு மேலே 50 ஐட்டம் கரெக்டாக ஒரு 50 ஐட்டம் இருக்கும். 3-5 லட்சுமி ஒரு பாக்கெட் போட்டிருக்கோம். 4-5 லட்சுமி ஒன்று, அதிலே கோல்டு லட்சுமி ஒன்று போட்டிருக்கோம். அடுத்தபடியாக குருவிலே 2 ஐட்டம் போட்டிருக்கோம். சின்னதில் ஒரு 5 ஐட்டம், அதிலே பெருசில் ஒரு 2 போட்டிருக்கோம். பிஜிலியில் பார்த்தீங்கன்னா சின்னது ஒன்று பெருசு ஒன்று, அது மாதிரி 2 சவுண்ட் ஒன்று, 3 சவுண்ட் ஒன்று, ஹல்க் ஒன்று, எமரால்டு பாக்ஸ் ஒன்று, அதே ராபின் மெத்தாப்ல 3 பீஸ் உள்ளது, 3மே 3 கலர். சக்கரம் சின்னது ஒன்று, அதே சக்கரம் அசோகோலா ஒன்று, ஃப்ளவர் பாட்டு ஸ்பெஷல் ஒன்று வச்சிருக்கோம். தமிழ் காக்கஸ்ல இந்த வருஷம் 5000 ரூபா காம்போ ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அந்த 5000 ரூபா காம்போல பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய பிள்ளைங்க வரைக்கிற வரைக்கும் எல்லா வீடியும் இருக்கும். அது மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்காது, எல்லாமே பெரிய ஐட்டம்ஸ் தான் இருக்கும். எல்லாமே ஓரளவுக்கு 10 பீஸ் உள்ள பேக்கிங்காக தான் இருக்கும். எல்லாமே 5 பீஸ் உள்ள பேக்கிங்லாம் இருக்காது. எல்லாமே 10 பீஸ் உள்ள பேக்கிங் தான் இந்த வருஷம் எல்லாமே போட்டிருக்கோம். சின்ன பீஸ் எல்லாம் போடுறதே கிடையாது. ஐட்டம்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். 60-61 ஐட்டம்ஸ்க்கு மேலே 69 ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். நம்ம 7000 ரூபா காம்போல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே 2 குடும்பம் உட்காந்து ஒன்றா வெடிக்கிற மாதிரி அவ்வளோ பட்டாசு பார்த்தீங்கன்னா இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் ஃபுல்லாக ஒரு 60 ஐட்டத்துக்கு மேலே ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து வெடிக்கலாம். நீங்கள் இந்த காம்போ மட்டும் வாங்கிட்டீங்கன்னா போது வேறு எந்த பட்டாசும் வாங்க முடியல. எல்லாமே இதிலே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஃபுல்ஃபில் கவர் ஆகி வந்துடும். வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம சிவாசில் இருக்கக்கூடிய தமிழ் கிரேக்கர்ஸ் அங்கே தான் வந்திருக்கோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிரேக்கர்ஸ் எல்லாமே காம்போவில் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன மாதிரி அப்படின்னா 3000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க, 5000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க, 7000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ரேட்டுக்கு உண்மையிலேயே யாருமே கொடுக்க முடியாது. நம்ம தமிழ் கிரேக்கர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணால் போதும், உங்களோட டீட்டெயில் எல்லாமே சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி எல்லாமே இவங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண புஷ் பண்ணி ஆல் பண்ணி கிளிக் பண்ணிச்சிங்க. இப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஷாப்போட நேம் தமிழ் கிராக்கர்ஸ் ஆன்லைன்.in ஷாப் நேம்ல வச்சிருக்கோம். நம்ம வந்து சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா காம்போ பேக் அறிமுகப்படுத்தினோம். அது ஓரளவுக்கு நல்லா பாப்புலராக போனிச்சு உங்க மத்தியில். இந்த வருஷமும் அதே மாதிரி காம்போ பேக் அறிமுகப்படுத்துறோம். 3 காம்போ பேக் 3000, 5000, 7000. அது இல்லாமல் போன வருஷம் என்ன பார்த்தீங்கன்னா சிம்பிளாக போட்டிருந்தோம். இந்த வருஷம் காம்போ பேக் என்ன பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பாக்ஸுக்கும் கிஃப்ட் அறிவிக்கிறோம். ஒவ்வொரு காம்போ பேக்கும் கிஃப்ட். அது மாதிரி 7000 பேக் பார்த்தீங்கன்னா 30 பாக்ஸ் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். அது மாதிரி 5000 பாக்ஸுக்கு வந்து 12 ஷாட் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். அது மாதிரி எல்லா காம்போ பேக்குமே இந்த வருஷம் ஒன்று ஆஃபர் அறிவிச்சிருக்கோம். பட்டாசு உங்களுக்கு வந்து சிவாசில் என்ன பட்டாசு கிடைக்குது எல்லா பட்டாசுமே நம்மள்ட்ட இருக்கும். உங்களுக்கு இந்த பட்டாசு அந்த பட்டாசு இல்லை, எல்லா பட்டாசுமே நம்மள்ட்ட கிடைக்கும். நீங்க வந்து நம்ம தனியாக வெப்சைட் ஒன்று வச்சிருக்கோம், தமிழ் கிராக்கர்ஸ் ஆன்லைன்.in. அந்த வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிராக்கர்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்க அதிலே பார்த்து எல்லாமே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு லிங்க் வந்து நம்ம அதிலே மூலமா உங்களுக்கு வந்து டேரக்டா உங்களுக்கு வந்து அனுப்பிச்சு வச்சிருவோம். நம்மள்ட்ட வந்து ஸ்ரீ விஜய், வேல்ஸ், டாப் பிராண்ட் எல்லாமே நம்மள்ட்ட இருக்கும் ப்ரோ. எல்லா பிராண்டட் நம்மள்ட்ட பிராண்டட் தான். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அந்த 3000 காம்போ பார்க்க போறோம் ப்ரோ. 3000 காம்போல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய ஐட்டம் எல்லாமே ஓரளவுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு 50 ஐட்டத்துக்கு மேலே 50 ஐட்டம் கரெக்டாக ஒரு 50 ஐட்டம் இருக்கும். 3-5 லட்சுமி ஒரு பாக்கெட் போட்டிருக்கோம். 4-5 லட்சுமி ஒன்று, அதிலே கோல்டு லட்சுமி ஒன்று போட்டிருக்கோம். அடுத்தபடியாக குருவிலே 2 ஐட்டம் போட்டிருக்கோம். சின்னதில் ஒரு 5 ஐட்டம், அதிலே பெருசில் ஒரு 2 போட்டிருக்கோம். பிஜிலியில் பார்த்தீங்கன்னா சின்னது ஒன்று பெருசு ஒன்று, அது மாதிரி 2 சவுண்ட் ஒன்று, 3 சவுண்ட் ஒன்று, ஹல்க் ஒன்று, எமரால்டு பாக்ஸ் ஒன்று, அதே ராபின் மெத்தாப்ல 3 பீஸ் உள்ளது, 3மே 3 கலர். சக்கரம் சின்னது ஒன்று, அதே சக்கரம் அசோகோலா ஒன்று, ஃப்ளவர் பாட்டு ஸ்பெஷல் ஒன்று வச்சிருக்கோம். அது மாதிரி ஜெயிண்ட் ஐட்டத்துல 2 28 சோர்ஸா ஒன்று, 56 ஜெயிண்ட் ஒன்று, 7 ஷாட் 5 பீஸ் உள்ளது ஒரு பேக்கிங் வச்சிருக்கோம். அதில் மெத்தாப் முன்னாடி பார்த்தோம்ல, அதிலே இது வந்து அது 3 ஒன்று, இது வந்து 10 ஒன்று. இதில் வந்து 10 பீஸ் இருக்கும். 10 கலராக இருக்கும். டெரர் பாம்லேயே கொஞ்சம் மீடியம் சைஸ், இதில் 10 பீஸ் இருக்கும். ஃப்ளவர் பாட்டு பிக்கு, இதுவும் 10 பீஸ் உள்ளது தான். நம்மள்ட்ட எல்லாமே 10 பீஸ் உள்ள பேக்கிங் தான் ஓரளவுக்கு போட்டிருக்கோம். அது மாதிரி சாட்டையும் 10 பீஸ் சின்னது, சாட்டையிலே பெருசு இருக்கு, பெருசு ஒரு பாக்கெட் போட்டிருக்கோம். அதுவும் 10 பீஸ் உள்ளது தான். ஃப்ளவர் பாட்டு சுமால், அதுலேயும் 10 பீஸ். எமரால்டு 10 பீஸ் உள்ளது. டிம்டாம் பாப் மாதிரி உள்ளது, படப்பட போறீங்களா, அதிலே பெரிய சைஸ், அதிலே வந்து 10 பீஸ் உள்ளது. அதுவும் எலக்ட்ரிக் ஸ்டோன் அதுவும் 10 பீஸ் உள்ளது. போட்டோபிளா ஷெல்பி 5 பீஸ் உள்ளது. டிஸ்கோ வீல், டபுள் சைடு வீல், இது 2 பக்கம் டபுள் சைடு சுத்தம், இது 5 பீஸ் போட்டிருக்கும். நவரஞ்சன் பென்சில், இதில் 5 பீஸ் இருக்கும். ஒன்று வந்து 2 கலர் வரும். 2 இன்ச் பைப் ஒரு பீஸ். ஹெலிகாப்டர் 5 பீஸ் உள்ளது ஒரு பேக்கிங். லாலிபப் 2 பீஸ் உள்ளது. பீகாக் மவுண்டன் டிஸ்கோ சவர் 5 பீஸ் உள்ளது. 5மே 5 கலர் உள்ளது. 12 ஷாட் ரைடு ஒரு பாக்ஸ். பட்டர்ஃப்ளை கம்பியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு கவர் பண்ணி போட்டுருக்கு. 7, 10, 15, 30 வரைக்கும் போட்டுருக்கு கம்பியில் எல்லாமே. இதில் உள்ள எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஐட்டம் கவர் ஆகுது. 50 ஐட்டமே வந்து நம்ம 3000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இதுக்கு இந்த காம்போ எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பைப் ஐட்டம் 2 இன்ச் பைப்பில் ஒரு பைப் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த ஆஃபர் வந்து ஒரு 15 நாளைக்கு போட்டுருக்கோம். அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் போட்டுருக்கோம். அக்டோபர் 15 வரைக்கும் போட்டுருக்கோம். தமிழ் காக்கஸ்ல இந்த வருஷம் 5000 ரூபா காம்போ ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அந்த 5000 ரூபா காம்போல பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய பிள்ளைங்க வரைக்கிற வரைக்கும் எல்லா வீடியும் இருக்கும். அது மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்காது, எல்லாமே பெரிய ஐட்டம்ஸ் தான் இருக்கும். எல்லாமே ஓரளவுக்கு 10 பீஸ் உள்ள பேக்கிங்காக தான் இருக்கும். எல்லாமே 5 பீஸ் உள்ள பேக்கிங்லாம் இருக்காது. எல்லாமே 10 பீஸ் உள்ள பேக்கிங் தான் இந்த வருஷம் எல்லாமே போட்டிருக்கோம். சின்ன பீஸ் எல்லாம் போடுறதே கிடையாது. ஐட்டம்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். 60-61 ஐட்டம்ஸ்க்கு மேலே 69 ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். 3 பீசஸ் பேக்கிங் ஒன்று, டிராபின் டீலக்ஸ் சூப்பர் டீலக்ஸ் 10 ஒன்று, ஸ்பின்னர் ஸ்பெஷலு, விசிலிங் வீலு. கம்பியில் பார்த்தீங்கன்னா 7 சென்டிமீட்டரில் 4 கலரு, அதுமாதிரி 10 சென்டிமீட்டர் 2 கலரு, 5 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக்கு, 30 சென்டிமீட்டரில் கலரு. பீகாக் சின்ன பீகாக் ஒன்று, ஸ்பின்னர் அசோகா, நவரஞ்சன் பென்சிலு, அம்பர்லா இந்த வருஷம் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண அம்பர்லா கம்பி மாதிரி இருக்கும். அப்படியே சுற்றிக்கிட்டு அம்பர்லா மாதிரி இறங்கும் கீழே பார்க்குறது. அம்பர்லா மாதிரி குடை மாதிரியே இருக்கும் பார்க்குறது. அம்பர்லா மாதிரியே இருக்கும். 1.5 பவுண்டைன் 3 பீஸ் உள்ள 1.5 பவுண்டைன் ஒன்று, எமரால்டு 10 பீஸ் உள்ள எமரால்டு ஒன்று, 2 இன்ச் பைப் ஒன்று, லாலிபப் ஒன்று, டிஸ்கோ சவர் ஒன்று, கலர் கோட்டி 5 பீஸ் உள்ள கலர் கோட்டி ஒன்று, 7 ஷாட் ஒன்று, சாட்டர் 10 பீஸ் உள்ள சாட்டை ஒன்று, பட்டர்ஃப்ளை செல்பி போட்டோ பிளாஷ், ஸ்மோக் 3 பீஸ் உள்ள ஸ்மோக்கு,
சைரனு ஃப்ளோர் பாட்டில் சைரனு டிஸ்கோ வீல் டபுள் சைடு டிஸ்கோ வீல் ஒன்று ட்ரை கலர் பவுண்டைன் ஒன்று ஹெலிகாப்டர் ஒன்று சாட்டை பெருசு 12 ஷாட் ஒன்று 30 ஷாட்டில் மல்டி கலர் ஒன்று ஃப்ளோர் பாட்டில் ஸ்பெஷல் ஒன்று சக்கரம் பிக்கு டெம்டம் ஒரு பாக்ஸ் 10 பீஸ் உள்ளது எலக்ட்ரிக் ஸ்டோனு 10 பீஸ் உள்ளது எமரால்டு 10 பீஸ் உள்ளது 200 பாக்கெட்டு 300 பாக்கெட்டு பிஜிலி 100 பீஸ் உள்ளதில் 2 50 பீஸ் உள்ளதில் 1 பிக்கு ஃப்ளோர் பாட்டு பிக்கு 10 பீஸ் உள்ளது ஒன்று ஃப்ளோர் பாட்டு ஸ்மாலு 10 பீஸ் உள்ளது ஒன்று குருவி வைடு பாக்கெட்டு சின்னதில் ஒரு 5 பீஸு அதே குருவி பெருசு 2 பாக்கெட்டு ஹல்க் ஒன்று கோல்டு லட்சுமி ஒன்று ராபின் டீலக்ஸ் 3 ஒன்று மெத்தாப் ஒன்று கோல்டு லட்சுமி சின்னதில் ஒன்று இந்த 5000 காம்போவில் பார்த்தீங்கன்னா 69 ஐட்டம்ஸ் போட்டிருக்கோம் அதாவது எல்லா சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய பிள்ளைங்க எடுக்கும் எல்லாமே ஓரளவுக்கு கவர் பண்ணி ஒரு 69 ஐட்டம் போட்டிருக்கோம் இந்த காம்போ வாங்குறவங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஷார்ட் கார்னிவல் ஒன்று மல்டி கலர் ஒரு பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம் நம்ம 7000 காம்போவில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே 2 குடும்பம் உட்காந்து ஒன்றா வெடிக்கிற மாதிரி அவ்வளோ பட்டாசு பார்த்தீங்கன்னா இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் ஃபுல்லாக ஒரு 60 ஐட்டத்துக்கு மேலே ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சிருக்கோம் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து வெடிக்கலாம் நீங்கள் இந்த காம்போ மட்டும் வாங்கிட்டீங்கன்னா போது வேறு எந்த பட்டாசும் வாங்க முடியல எல்லாமே இதிலே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஃபுல்ஃபில் கவர் ஆகி வந்துடும் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 12 ஷாட் ரைடர் 7 ஷாட் 5 பீஸ் உள்ளது கம்பி ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா 5 ஐட்டம் இருக்குது அதுமாதிரி 10ல் பார்த்தீங்கன்னா 13 ஐட்டம் இருக்குது 5 சென்டிமீட்டரில் ஒன்று இருக்குது 30 சென்டிமீட்டரில் ஒன்று இருக்குது டைனோசர் பாம் ஒன்று பிஜிலி 100 பீஸ் உள்ளது லட்சுமி சின்னது ஒன்று பெருசு ஒன்று ஹல்க் ஒன்று 2 சவுண்டு 3 சவுண்டு குருவி வடியில் சின்னது பெருசு கோல்டு லட்சுமி ராபின் டீலக்ஸ் மெத்தாப்பு 3 உள்ளது 2 இன்ச்சு பைப் ஒன்று சக்கரம் பிக் ஒன்று நவரஞ்சன் பென்சில் ஒன்று போட்டோபிளாக் செல்ஃபி 5 பீஸ் உள்ளது ஒன்று டிஸ்கோ வீல் 5 பீஸ் உள்ளது ஒன்று சைரன் 2 பீஸ் உள்ளது ஒன்று 3 இன்ச்சு ஸ்டீவிஜை பைப் அவுட் ஒன்று பீகாக் ஒன்று ஃப்ளோர் பாட்டு ஸ்பெஷல் ஒன்று டெரர் பாம் ஒன்று சக்கரம் ஸ்பின்னர் அசோகா ஒன்று கலர் கோட்டி 5 பீஸ் உள்ளது ஒன்று ராபின் 10 ஒன்று 10 கலர் உள்ளது லாலிபப் ஒன்று ஹெலிகாப்டர் ஒன்று ஃப்ளோர் பாட்டு ஸ்மால் ஒன்று எமரால்டு 2 பாக்ஸ் பிஜிலி ஒரு 50 பீஸ் உள்ளது ஒன்று ஃப்ளோர் பாட்டு பிக் ஒன்று சக்கரம் ஸ்பின்னர் ஸ்பெஷல் ஒன்று டிஸ்கோ சவர் 5 கலரில் உள்ளது பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸ் சாட்டை பெருசு ஒரு பாக்கெட்டு 3 இன்ச்சு 3 பீசஸ் உள்ளது ஒரு பாக்ஸு ஸ்மோக்கு கலர் ஸ்மோக் ஒன்று பீகாக் படா பீகாக் பெரிய சைஸ் ஒன்று ட்ரை கலர் பவுண்டைன் 5 பீஸ் உள்ளது ஒன்று ராக்கிங் ஷோவர் 3 பீஸ் உள்ளது ஒன்று டிம்டாம் ஒன்று சாட்டை சின்னது ஒன்று எலக்ட்ரிக் ஸ்டோன் ஒன்று விசிலிங் வீல் ஒன்று கலர் பவுண்டைன் 3 பீஸ் உள்ளது ஒன்று பிஜிலி 2 பாக்கெட் ஒன்று அங்கே ஒரு பாக்கெட் இருந்து மொத்தம் 3 பாக்கெட் இது அவுட் சின்ன மினி அவுட் சோட்டா அவுட் 5 பீஸ் உள்ளது ஒன்று மெத்தாப்பு பெருசு 10 பீஸ் உள்ளது ஒன்று அம்பர்லா ஒன்று 60 ஷாட் ஒன்று ப்ரோ இந்த இதில் 60 ஷாட் வந்துடும் ஸோ இதுக்கு ஏதாவது ஆஃபர் ஃப்ரீ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காம்போ வாங்குறவங்களுக்கு ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா 30 ஷாட் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம் ஓகே ப்ரோ இப்போ 3 காம்போ பார்த்தோம் 3000 5000 7000 ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வெளியில் வாங்கினோம்னா எவ்வளோ வரும் உங்ககிட்ட வந்து எப்படி கொடுக்குறீங்க கண்டிப்பாக ப்ரோ நம்மள்ட்ட உள்ள பாக்ஸ் ஐட்டத்தில் நீங்கள் வெளியே கண்டிப்பாக வாங்கினீங்கன்னா இந்த ரேட்டு கண்டிப்பாக வாங்க முடியாது எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு காம்போக்கும் நீங்கள் 1000 ரூபா 500 ரூபா தனியாக எக்ஸஸாக கொடுத்தா ப்ரோ வாங்குற மாதிரி இருக்கும் ஓகே ஏன்னா நம்மள்ட்ட கஸ்டமர் போன வருஷம் வாங்கினாங்க ஓரளவுக்கு திருப்தியாக இருந்துச்சுனாங்க அதே கஸ்டமர் இந்த வருஷம் எல்லாமே ஓரளவுக்கு 90% ஆர்டர் கொடுத்தாங்க ப்ரோ ஓகே ப்ரோ நானும் பார்த்தேன் மேக்ஸிமம் வந்து ஸ்ரீவிஜய் பிராண்ட் வந்து பண்ணுறாங்க எல்லாமே பிராண்டட் ஐட்டம் எல்லாமே ரேட் கூட வரும் அதுவுமே நிறைய பட்டாசை பத்தி கவலையே போட முடியல ப்ரோ நம்மள்ட்ட வந்து பட்டாசு நீங்க வெடிக்கலாம் உடனே வீடியோ எடுத்து நமக்கு போட்டுருங்க அதுக்கான ரீபண்ட் நம்ம கம்பெனி கொடுத்துரும் ப்ரோ ஓகே ப்ரோ சூப்பர் ஸோ இந்த கிராக்கர்ஸ்லாம் எப்படி ப்ரோ ஆர்டர் பண்ணணும் எந்த டேட்டுக்குள்ள ஆர்டர் பண்ணணும் இந்த கிராக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே ஆர்டர் கொடுத்துருங்க ப்ரோ ஏன்னா வந்து டிலே டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை இங்க சரக்கு எல்லாம் பிரச்சனை எல்லாமே தட்டுப்பாடு வந்துருக்கு ப்ரோ நீங்க எதிர்பார்த்த ஜாமான் எதுவுமே கிடைக்காம ப்ரோ நீங்க முன்னாடியே ஃப்ரீயா புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்ணிடுங்க ப்ரோ எங்கள்கிட்ட புக்கிங் பண்ணி கால் பண்ணியோ இல்ல நம்ம வெப்சைட் காலையோ இல்ல வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா நம்ம கடையில இருந்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க ப்ரோ கூப்பிட்டு எல்லாமே ஆர்டர் எடுத்துருவாங்க நீட்டாக கொடுத்துருவாங்க ப்ரோ அக்டோபர் 15 வரைக்கும் அடுத்த மாதம் அக்டோபர் 15 வரைக்கும் போட்டு ப்ரோ வெப்சைட் தமிழ் கிராக்கர்ஸ் ஆன்லைன்.in போட்டிங்கன்னா போதும் அதுமாதிரி வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம கம்பெனிலேருந்து கூப்பிடுவாங்க ப்ரோ கூப்பிட்டு டேரெக்டாக அவங்க டீட்டெயில் எல்லாமே வாங்கிடுவாங்க உங்களுக்கு என்ன காம்போ வேணும் இல்லை தனியாக வாங்குறா இல்லை தனியாக எந்த ஆர்டர் போட்டிங்கன்னா வெப்சைட்டில் ஆர்டர் போட்டு தனித்தனியாக வேணா கூட நம்ம வெப்சைட்டில் வந்து எல்லாமே பிரைஸோட போட்டுருக்கோம் வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்